நாய்கள் நடுவிரவில் ஊளை விடுவது ஏன் தெரியுமா? நாய்கள் பொதுவாகவே மனிதர்களை விட அதிக உணர்வாற்றல் வாய்ந்தவை. இரவில் மனிதர்களால் காண முடியாத அதிர்வெண்களின் மாற்றங்களை நாய்கள் காண முடியும். இதனால்தான் நாய்கள் யம தூதர்கள் வந்து ஒரு ஆன்மாவை எடுத்துச் செல்லும் தருணத்தை காண முடியும் என்று நம்பப்படுகின்றது. கிராமங்களில் நாய் உழைத்தால் அதற்கு அடுத்த நாள் அருகில் உள்ள தெருவில் ஒருவர் மரணித்திருப்பர் என்பதை கூறும் நிகழ்வுகளும் நடந்துள்ளன. அதுபோல இறந்தவரின் ஆன்மா அந்த வீட்டை சுற்றி வந்தால் அது நாய்களுக்கு ஒரு நிழல் போல தெரியும் என்றும் நம்பப்படுகிறது. நாய்களால் தெய்வீக சக்தியையும் உணர முடியும். எனவே முடிந்தவரை காலபைரவரின் வாகனமான நாய்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள்.